கம்ப்யூட்டரை எப்படி வந்துட்டு அசெம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மதர் போர்டு வந்துட்டு ஸோ உங்களுக்கு என்ன தேவையான மதர் போர்டோ அதை வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு ஹார்ட் டிஸ்க்கு, ரேமு, ப்ராசஸர். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தேவையான கான்ஃபிகரேஷனில் ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கிட்டு ஸோ கேபின் வாங்குறப்ப நல்லா ஸ்பேஸ் உள்ளார நிறையா இருக்கிற மாதிரி கேபினாக வாங்கிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த கேபினில் ஸோ நம்ம இந்த போர்டு வந்து கரெக்டாக செட் ஆகும். ஸோ அதுவும் இல்லாமல் சின்ன போர்டாக இருந்துச்சுன்னா கேபினாக இருந்துச்சுன்னா இந்த ஹீட் ஆகிறதுனால ஏர் சர்க்குலேஷன் அந்த போர்டுக்கு சரியாக இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம கேபின் வாங்குறப்ப இப்போ நல்லா இடம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி கேபினை ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது வந்துட்டு மதர் போர்டு பார்ப்போம். ஸோ மதர் போர்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஆல்ரெடி இதை பிக் பண்ணிட்டேன் ப்ராசஸரை. ஸோ நீங்கள் மதர் போர்டு வாங்குறப்ப உங்களுக்கு தேவையான கான்ஃபிகரேஷனோட வாங்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேம் அதிகமாக விளையாடுவீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸர் i5 i7 வாங்கிக்கோங்க. இல்லை இப்போ நான் வந்துட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு ஸோ ரொம்ப எதுவும் இல்லாமல் வெறும் எம்எஸ் ஆஃபீஸு ஸோ நெட் ஆக்சஸ் பண்ணுறதுனால i3 ப்ராசஸரை நான் போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு இது கீழே தான் நமக்கு வந்துட்டு ப்ராசஸரை நம்ம ஃபிட் பண்ணுவோம். ஸோ இது வந்துட்டு அந்த ப்ராசஸர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கான கூலிங் ஃபேனு இது. ஸோ இது இல்லைன்னா என்ன ஆகும்னா நமக்கு ப்ராசஸர் வந்துட்டு ஹீட் ஆகி ஸோ ப்ராப்ளம் ஆகிரும். ஸோ அதெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு இந்த கூலரை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இது ரேம் ஸ்லாட்டு. ஸோ இதில் தான் நம்ம வந்துட்டு ரேமை வந்துட்டு இன்சர்ட் பண்ணுவோம். ஸோ ரேமும் வந்துட்டு ஸோ உங்களுக்கு என்ன 4 இருந்தால் ஓகேவா இல்லை 8 GB ஓகேவா, ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது எப்படி இது பண்ணுறது கனெக்ஷனை கொடுக்குறதுன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்துட்டு எஸ்எம்பிஎஸ்ஸு. ஸோ எஸ்எம்பிஎஸ் தான் வந்துட்டு மெயின் வந்துட்டு ஒரு சிபிக்கும் இம்பார்ட்டன்ட். ஸோ எஸ்எம்பிஎஸ் கரெக்டான எஸ்எம்பிஎஸ் நம்ம வாங்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம லோக்கலாக இருக்கிற ஒரு எஸ்எம்பிஎஸ்ஸை வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா ஸோ இதனால் மதர் போர்டு வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எஸ்எம்பிஎஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஸோ நல்ல குவாலிட்டியான எஸ்எம்பிஎஸ்ஸை ஃபஸ்ட்டு வாங்கிக்காங்க. ஸோ இப்போ வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா எஸ்எம்பிஎஸ்ஸை செட் பண்ண போகிறோம். எஸ்எம்பிஎஸ் வந்து ஏற்கனவே கடையில் அப்படியே பர்மனெண்ட்டாக விற்கும். ஆமாம், எஸ்எம்பிஎஸ்ஸு நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்து வாங்குறப்ப அந்த கேபின் அப்படியே இருக்கும். ஒரு சில இதில் கேபினும் தனியாகவே இருக்கும். ஆமாம், கேபின் தனியாக விற்கும். நம்ம எஸ்எம்பிஎஸ் தனியாக வாங்கிக்கிறோம். ஸோ மதர் போர்டு தனியாக வாங்கிக்கிறோம். டிவிடி ட்ரைவ் தனியாக வாங்கிக்கிறோம். ரேம் தனியாக வாங்கிக்கிறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு என்ன கான்ஃபிகரேஷன் தேவை அது மாதிரி நம்மளாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். சரி சரி. ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு அசம்பிள் பண்ணுறோம். இப்போ இந்த மதர் போர்டு இருக்கு இல்லையா? ஆமாம், மதர் போர்டுங்கிறது இதுதானா? இதுதான் மதர் போர்டு. இது மதர் போர்டு. இது தனியாக ஃபேன் வந்து இது ஃபேன் வந்துட்டு நம்ம அடியில் இருக்கிற ப்ராசஸரை வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கான இந்த கூலர் ஃபேன். இல்லை, இது அப்படியே மதர் போர்ட்லேயே சேர்ந்தே வரும். இது வந்து நம்ம தனியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஃபேன் மட்டும் தனியாக. ஃபேனு உள்ளார இருக்கிற ப்ராசஸரும் நம்ம தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். பட் வாங்கி இதை நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். நம்ம உள்ளார இருக்கிற ப்ராசஸர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ப்ராசஸர் தான் நம்ம ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். இப்போ நான் வந்துட்டு உள்ளார i3 ப்ராசஸர் போட்டிருக்கிறேன். நம்ம கேமுக்காக வேணும் இல்லை நிறையா பர்பஸ் நிறையா நம்ம ஃபோட்டோஷாப்பு இது மாதிரி நிறைய யூஸ் பண்ணுற மாதிரினா i5 i7 ப்ராசஸர் வாங்கிக்கலாம். நான் ஜஸ்ட் எம்எஸ் ஆஃபீஸு இல்லைன்னா இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணுறதுனால i3 ப்ராசஸர் மட்டும் போட்டு ஃபிட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி டிவிடி ட்ரைவு. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு டிவிடி ட்ரைவ் வந்துட்டு நம்ம சிடி டிவிடி ஏதாவது வேணும்னா நம்ம உள்ளார இருக்கிற டீட்டெயில் பார்க்குறதுக்காக நம்ம ட்ரைவ் யூஸ் பண்ணுறோம். அது ஹார்ட் டிஸ்க்கு. நான் வந்துட்டு 500 GB ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ 1 TBயோ இல்லை 2 TBயோ உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேம் வந்துட்டு நான் வந்துட்டு 4 GB ரேம் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு 4 GB ஓகேன்னா போதும், இல்லை 8 GB வேணுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கான்ஃபிகரேஷன் வந்துட்டு உங்களுடைய சாய்ஸு. ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோ ஸ்பீடாக சிஸ்டம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ இல்லை உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கேபின் வந்துட்டு டிஃபால்ட்டாக இருக்கும். ஒரு சில கேபினில் எஸ்எம்பிஎஸ்ஸு செட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த எஸ்எம்பிஎஸ் நமக்கு தேவையில்லாதப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தனியாக நம்ம வாங்கிக்கலாம்.
எஸ்எம்பிஎஸ் வந்துட்டு நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ ஏன்னா எஸ்எம்பிஎஸ் வந்து அந்த பொசிஷன் கரெக்டாக வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம மதர் போர்டு எடுத்து ஃபஸ்ட்டு செட் பண்ண போகிறோம். ஸோ மதர் போர்டுக்கு முன்னாடி நான் டிவிடி டிரைவை ஃபஸ்ட்டு செட் பண்ணிடுறேன். ஸோ டிவிடி ட்ரைவ் ஆல்ரெடி இருக்கும், அந்த ஸ்லாட் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல 2 டிவிடி ட்ரைவ் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த கேபின் இருக்குது. நான் ஒரு டிவிடி ட்ரைவ் மட்டும் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வாங்கி ஜஸ்ட் அப்படியே இன்சர்ட் பண்ணால் போதும். ஸோ அந்த பிளேஸில் கரெக்டாக உட்காந்துக்கும். நம்ம வந்துட்டு அதிகமாக சிடி டிவிடி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் நம்ம சிடி தேவையில்லை, மேக்ஸிமம் பென் ட்ரைவ் தான் நான் யூஸ் பண்ணுற மாதிரினா இந்த நமக்கு இந்த ட்ரைவ் கூட நமக்கு தேவையில்லை. நம்ம வெறும் ஜென்ரலாக கேபின் மட்டும் வாங்கினா போதும். நெக்ஸ்ட் ஒன்று வந்துட்டு ஹார்ட் டிஸ்க்கை ஃபிட் பண்ணிடுறேன். ஸோ ஹார்ட் டிஸ்க்கு நம்ம வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிகரேஷனில் தேவை, இல்லை நீங்கள் யூசேஜ் நிறையா வந்து ஸ்டோரேஜ் பண்ணுவீங்க, டேட்டா ஸ்டோரேஜ் பண்ணுவீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க் வாங்குங்க. இல்லை நான் ஸ்டோரேஜ் அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் 500 GB போதுமானது. ஸோ எனக்கு 500 GB போதுங்கிறதுனால ஸோ அந்த 500 மட்டும் நான் இப்போ ஹார்ட் டிஸ்க்கை மட்டும் ஃபிட் பண்ணுறேன். ஸோ இந்த கேபிளெல்லாம் பார்த்தா உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துட்டு கேபின்குள்ளாரே வந்துடும். ஸோ வந்துட்டு யூஎஸ்பி கேபிள், ஸ்பீக்கர் கேபிள், ஸோ பவர் எல்இடி, ஹெச்டிடி. ஸோ இது தான் இந்த கனெக்ஷன் கொடுக்குறப்ப தான் நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டான இதில் வந்துட்டு நம்ம அந்தந்த பின்னில் இன்சர்ட் பண்ணணும். ஸோ இது டிஃபால்ட்டாக வந்துட்டு கேபின்லேயே வந்துட்டு ஃபிட் ஆகி நமக்கு வந்துருக்கும். ஸோ இப்போ மதர் போர்டை வந்துட்டு நம்ம செட் பண்ணுறோம். ஸோ மதர் போர்டு பின்னாடி இந்த ஸ்லாட்டை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த கட்டிங் வந்துட்டு கரெக்டான அந்த ஹோல்ஸில் ஃபிட் ஆகிற மாதிரியே நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்துட்டு யூஎஸ்பி, ஸ்பீக்கர் எல்லா பின்னுமே இதில் நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஸோ போர்டோட இதோட அட்டாச் ஆகிரும். ஸோ இப்போ நம்ம மதர் போர்டு எடுக்கிறோம். ஸோ அந்த மதர் போர்டு ஃபிட் பண்ணுறப்ப கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஃபிட் பண்ணணும். ஓகே, ஏன்னா இந்த பின் வந்துட்டு நமக்கு விஜே கேபிள் எல்லாமே கரெக்டாக ஃபிட் ஆனால் தான் நம்ம கனெக்ஷன் கொடுக்குறப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை கொஞ்சம் நிதானமாக பண்ணணுங்கிறது.
ஸோ போர்டை ஃபிட் பண்ணுறப்ப மட்டும் கொஞ்சம் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் ஒரு மீடியமான ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரூவை வந்துட்டு ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணி டைட் பண்ணாமல் ஒரு மீடியமான லெவலே டைட் பண்ணுங்கள். ரொம்பவும் டைட் வேண்டாம். நம்ம போர்டு வளைஞ்சால் நமக்கு வந்துட்டு போர்டு கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா பவர் பட்டனும் ரீசெட் பட்டனும் இதை கனெக்ஷன் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கணும். என்னென்னா அந்த டயக்ராமில் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த இதில் வந்துட்டு பின்ன நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக செட் பண்ணிக்கிறோம். செட் பண்ணிவிட்டு பவர் எல்இடி மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அது வந்துட்டு பவர் எல்இடி ஃபஸ்ட்டாக, அடுத்தது எல்இடி மைனஸ் வந்துட்டு செகண்டாக வச்சுக்கோங்க. செகண்டாக வச்சுட்டு இதுதான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. அப்போ தான் ரீஸ்டார்ட் பண்ணுறது ஆன் பண்ணுறப்போ நமக்கு ப்ராப்பராக ஆன் ஆகும். அதுக்கடுத்து பவர் எஸ்டபிள்யூ வந்துட்டு அதுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் பக்கத்தில் நம்ம கனெக்ஷன் கொடுத்துறோம். அதுக்கடுத்து ரீசெட் பட்டன் வந்துட்டு பவர் எஸ்டபிள்யூ பக்கத்தில் பேரலாக கொடுத்துறோம். இந்த இடத்துல கொடுத்துருக்குங்க சார். அது பவர் எஸ்டபிள்யூக்கு பேரலாக வந்துட்டு ரீசெட் பட்டனை இன்செர்ட் பண்ணியிருக்கிறோம் பேக் சைடு. அதுக்கு அடுத்தது ஹெச்டிடி எல்இடி. இதுக்கு வந்துட்டு பவர் ப்ளஸ் ஆர் மைனஸுக்கு பேக் சைடு நம்ம இன்செர்ட் பண்ணுறோம். இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணால் நம்ம பவர் ஆன் பண்ணுறப்பையும் ரீஸ்டார்ட் பண்ணுறப்ப ப்ராப்பராக ஆயிரும். அதுக்கு அடுத்தது ஸ்பீக்கர் கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது ஸ்பீக்கர் ஒயரு. அதுக்கடுத்தது யூஎஸ்பி போர்ட்டுக்காக. இதில் தான் நம்ம வந்துட்டு ஃப்ரண்டில் வந்துட்டு பென் ட்ரைவு வேறு ஏதாவது யூஎஸ்பி இதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது ஹார்ட் டிஸ்க்கு நம்ம இது ஹார்ட் டிஸ்க்கு டேட்டாவை கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது கொடுக்குறோம். அதுக்கடுத்தது
டிவிடி பிளேயருக்கு வந்துட்டு டிவிடிக்கு கொடுத்துட்டோம். ஸோ இது வந்துட்டு இந்த 2 கேபிளுமே வந்துட்டு சட்டா கேபிள் சொல்லுவோம். ஸோ இந்த கேபிள் தான் வந்துட்டு ஹார்ட் டிஸ்க்குக்கும் போர்டுக்கும் டேட்டாவை கம்யூனிகேட் பண்ணோம். அதே மாதிரி தான் இதுக்கு டிவிடி ட்ரைவும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இந்த கேபிளை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கேபிள் கொடுத்தாச்சா, கனெக்ஷன் கொடுத்தாச்சா? கொடுக்கலைங்க சார், இனிமேல் தான் நம்ம இது இன்செர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த 4 ஸ்லாட் இருக்கும். 4 ஸ்லாட்டில் நம்ம இந்த சட்டா கேபிளை எங்கே வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்துட்டு மதர் போர்டுக்கு பவர் சப்ளை கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி இருக்கும். ஸோ இந்த நம்பர் வந்துட்டு ஒன் சைடாக வர மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு, ஸோ இது வந்துட்டு எஸ்எம்பிஎஸ்சில் வர கேபிள். ஸோ இதுதான் நமக்கு போர்டு கொடுக்குற மெயின் பவர் சப்ளை. ஸோ இது மாதிரி கரெக்டாக செட் பண்ணிவிட்டு, ஸோ இது மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ நல்லா ஃபிட் ஆகிக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு மதர் போர்டுக்கு பவர் சப்ளை வந்துட்டு கொடுக்குறதுக்கு. இது என்ன கேபிள்? ஸோ இதுவும் வந்துட்டு நமக்கு பவர் சப்ளை கொடுக்குறதுக்கு தாங்க சார். இதுவும் மதர் போர்டுக்கு. சரிங்க. இப்போ வந்துட்டு ஒரு கேபிள் வந்துட்டு நம்ம இதிலேருந்து எடுத்து ஹார்ட் டிஸ்க்குக்கு பவர் கனெக்ஷன் தரோம். ஸோ எப்படி பென்ட்ரை இன்சர்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி அதுக்கு ஸ்லாட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிவிடிக்கு இப்போ இதுலேருந்து எடுத்து ஹார்ட் டிஸ்கில் போட்டாச்சா அந்த இது? ஆமாங்க சார். இது வந்துட்டு எஸ்எம்பிஎஸ்லேருந்து வர ஒரு பவர் சப்ளையை வந்துட்டு ஹார்ட் டிஸ்க்கு கொடுத்துட்டோம். இன்னொரு அதே எஸ்எம்பிஎஸ்லேருந்து இன்னொரு பவர் கனெக்ஷனை வந்துட்டு நம்ம சிடி டிரைவுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒரு சில பழைய மாடல் சிடி டிரைவ் பார்த்தா, ஸோ அதுக்கு வந்துட்டு பட்டா கேபிள் இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு இப்போ நிறைய கனெக்டர் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ரேம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இவங்க 2 ஸ்லாட் இருக்குது. நான் வந்துட்டு ஒரு சிங்கிள் ஸ்லாட்டில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சேன், 4 GB இருக்குது, இல்லை 8 GB நான் மாற்றணும்னு நினச்சேன், இன்னொரு 4 GB வாங்கி பக்கத்து ஸ்லாட்டில் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீனாக இருக்கிறது தான் ரேம் இல்லைன்னா? இது இப்போ இந்த க்ரீனாக இருக்கிறது தான் ரேமு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேமில் DDR1, DDR2, DDR3, ஸோ இது மாதிரி வந்து DDR4 வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஆடியோ கேபிள். ஸோ அந்த பின் வந்துட்டு கரெக்டாக செட் ஆகிற மாதிரி இன்சர்ட் பண்ணியாங்க. அந்த ஹோல்ஸில் கரெக்டாக செட் ஆகலனாலும் அது போய் உட்காராது. நெக்ஸ்ட் இந்த கேபிள் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ வேறு வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் ஏதாவது ஒரு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அது யூஸ் பண்ணுவோம். ஸோ எல்லா கனெக்ஷனுமே நம்ம இப்போ கொடுத்துட்டோம். ஸோ ஹார்ட் டிஸ்கில் கேபிள் மட்டும் பவர் கேபிளையும் டேட்டா கேபிளையும் கொஞ்சம் ப்ராப்பராக கனெக்ஷன் கொடுங்க. ஸோ ஏன்னா நமக்கு இதுதான் வந்துட்டு பூட் பண்ணுறதுக்கு ஓஎஸ் குள்ளே போய் உட்காரப்ப நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். இதுக்கு சார்ட் இருக்கா, இதை எப்படி சொருகணும் அப்படின்னு சொல்லிட்டு? இதுக்கு சார்ட் வந்துட்டு இருக்குங்க சார். இதுக்கு வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டாவே நிறையா வந்துட்டு டயக்ராமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி இது நம்ம சிஸ்டத்தில் இது மாதிரி கனெக்ட் பண்ணுறதுனால நமக்கு அப்படியே தெரியனால பண்ணிட்டோம். நீங்கள் மேற்கொண்டு இருக்கும் இது மாதிரி புக்ஸ்லேயும் நிறையா புக்ஸ்லையும் எப்படி வந்துட்டு கனெக்ஷனை கொடுக்கணும்,
இந்த பவர் கனெக்ஷன் எப்படி கனெக்ட் ரீசெட் பண்ணி எப்படி கனெக்ட் பண்ணணும் எல்லா டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதுலேயே வந்துட்டு இந்த சர்க்யூட்லேயே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த சர்க்யூட்டில் வந்துட்டு நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த ஸ்பீக்கர் கனெக்ஷன் எங்கே கொடுக்கணும், ப்ளஸ் எங்கே கொடுக்கணும், மைனஸ் எங்கே கொடுக்கணும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப லெட்டர்ஸ் சின்னதாக இருக்கிறனால நமக்கு தெரியாது. ஸோ போர்டு பக்கத்தில் இருந்து வச்சு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஹெச்டிடி எங்கே கொடுத்துருக்கணும் பாருங்கள், இங்கே கொடுத்துருப்பாங்க ஹெச்டிடி. போர்ட்லேயே இருக்கும், போர்ட்லேயே வந்து சர்க்யூட்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெட் தெரியும். இங்கே ஹெச்டி ப்ளஸ் இருக்கும், அடுத்து மைனஸு பவர் எஸ்டபிள்யூ இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறையா சிஸ்டத்தில் இதே மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறதுனால நம்ம அப்படியே நான் டைரெக்டாக கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ கேபினை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இது கொடுத்தாச்சுங்களா? பென்ட்ரைவ் பென்ட்ரைவில் நம்ம இந்த கேபிள் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ஃப்ரெண்டு யூஎஸ்பிக்காக இந்த யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்கோம். பேக்கில் வந்துட்டு டிஃபால்ட்டாக மதர் போர்டோடய நமக்கு செட்டிலே வந்துருக்கும். இந்த மதர் போர்டை டிஃபால்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்டுக்கு மட்டும் நமக்கு தனியாக கேபிள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கனெக்ஷனை கொடுத்துட்டோம். இப்போ கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கேபினை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். கனெக்ட் பண்ணிக்கிறேன். கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ யூஎஸ்பி கீபோர்டு இருக்குன்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். PS2 கீபோர்டாக இருந்துச்சுன்னா ஸோ நம்ம இந்த 2 பின்னை யூஸ் பண்ணுறோம். ஸோ மவுஸுமே யூஎஸ்பி மவுஸ் இருக்கிறங்காட்டி ஸோ நான் யூஎஸ்பி போர்ட்டில் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அதே உங்களுக்கு PS2 இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் மேல் ஸ்லாட்டில் கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ SMBSக்கு பவர் சப்ளை கொடுத்துருவோம். ஸோ இது வந்துட்டு ஸ்பீக்கரு மைக்குக்காக நம்ம இந்த 3 பின்னும் யூஸ் பண்ணுறோம். இது வந்துட்டு லேண்ட் கனெக்ஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் இது. ஸோ இது யூஎஸ்பி பின்னு. ஸோ இங்கேயும் நம்ம யூஎஸ்பி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீபோர்டு மவுஸுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு சில சிஸ்டத்தில் வந்துட்டு நமக்கு டிஃபால்ட்டாக இங்கே ஃபேன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபேன் எதுக்காகனா ஸோ நம்ம போர்டு ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸோ வெளியே இருக்கிற ஏரை வந்துட்டு நமக்கு உள்ளார கொடுக்கும். ஸோ இந்த என்னுடைய கேபினில் வந்துட்டு ஃபேன் இல்லை. மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம வேணும்னா அதுக்கு தகுந்த ஒரு ஃபேனை வாங்கி நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்குறோம். ஸோ இப்போ ப்ராப்பராக ஒரு பீப் சவுண்டோடு வந்தால் ப்ராப்பராக நமக்கு சிஸ்டம் ஆன் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஆல்ரெடி இந்த சிஸ்டத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு அசம்பிள் பண்ண சிஸ்டம் திரும்ப இப்போ வந்து டெமோ பண்ணுங்கிறதுக்காக காட்டுனதால நமக்கு வாய்ஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணணும்னா ஸோ நம்ம ஆன் பண்ண உடனே நமக்கு ஒரு சிடி இருக்கும். அந்த சிடி மதர் போர்டு சிடி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மதர் போர்டு சிடி போட்டு ஸோ நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஓஎஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஓஎஸ் போட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மதர் போர்டு சிடி இப்போ இன்ஸ்டால் பண்ணி ஒவ்வொரு டிரைவராக அப்டேட் பண்ணியாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த சிஸ்டத்தால் ஆல்ரெடி யூஸ் பண்ணுங்காட்டி எடுத்தோடனே உங்களுக்கு விண்டோஸ் சிம்பிள் வந்துருச்சு. நம்ம புதுசாக வாங்குறப்ப நமக்கு எந்த விண்டோஸ் சிம்பிள் வராது. ஸோ ஓஎஸ் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணியாங்க. ஓஎஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மதர் போர்டு சிடி இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்துட்டு இன்ஸ்டால் ஆகும். எதுக்குன்னா ஆடியோ ட்ரைவு, சிப் செட்டு, லேனு, விஜிஏ, ஸோ எல்லா டிரைவரும் இதுக்கு தேவையான டிரைவர்ஸ் எல்லாம் அந்த சிடிலே இருக்கும். ஸோ அதுவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிட்டு ரீஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு சிஸ்டம் அசம்பிள் பண்ணுறதுக்கான மெத்தேடு.
ஸோ நம்ம கான்ஃபிகரேஷன் மட்டும் நம்ம என்ன கான்ஃபிகரேஷன் வாங்கணும் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. ஸோ அதை டிசைட் பண்ணிட்டு நீங்கள் போய் கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு ஸோ நம்மளே என்ன பண்ணலான்னா இதை வந்துட்டு நம்மளே ஃபுல்லாக வந்துட்டு செட் பண்ணிக்கலாம், அசம்பிள் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ப்ராசஸ் வந்துட்டு நமக்கு என்ன ப்ராசஸர் வேணும் அதுதான் நமக்கு மெயின். இல்லை நார்மலாக நான் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் சும்மா ஜஸ்ட்டு வேர்டு எக்ஸல் இது மாதிரி யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் மினிமம் கான்ஃபிகரேஷன் வாங்கலாம். இல்லை வீட்டில் வந்து கேம் பர்பஸ்க்காக கேம் விளையாடணும், சில நிறைய வேலைகள் இருக்குது, சிஸ்டத்தில் நிறைய வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் i5 i7 ப்ராசஸரில் கொஞ்சம் அதிகமான பட்ஜெட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்துட்டு சிஸ்டம் அசம்பிள் பண்ணுறது இதுதான் மெத்தட். தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ.